Hi friends, welcome to SP Electronics Channel. இனி நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்ன அப்படினு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு ஃபேனை எப்படி நம்மளோட வீட்டுக்கு நாமளே வந்து மாற்றுறது அப்படிங்கறத பத்தி நீ நம்ம சேனல்ல வந்து பார்க்க போறோம். சோ ஒரு ஃபேன் புதுசா ஒரு ஃபேன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படினா அந்த ஃபேன் மாற்றதுக்காக ஒரு எலக்ட்ரிஷியன் தேடி நீங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்கணும். சப்போஸ் எலக்ட்ரிஷியன் வந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் மாற்றதுக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கூலி வந்து வாங்கிட்டு தான் போவாங்க. சோ அதனால இன்னி நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு ஃபேனை எந்த ஒரு எலக்ட்ரிஷியனுமே இல்லாம ஒரு நார்மல் பர்சன் எப்படி வந்து ஒரு ஃபேனை வீட்ல மாட்டலாம், எப்படி இதை இன்ஸ்டால் பண்ணலாம், எப்படி ஃபேனை ஓட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை இன்றைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஆல்ரெடி நான் இந்த ஃபேனோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங்லாம் வந்து நேற்று நம்ம சேனலில் போட்டுருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பிராண்டோட டிசி ஃபேன் 12 வோல்ட் டிசியில் இயங்கக்கூடிய ஒரு ஃபேன் இது. ஸோ இது டிசி ஃபேனாக இருந்தாலும் ஏசி ஃபேனாக இருந்தாலும் அசம்பிளிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா காமனான ஒரே விஷயம் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் ஏசி ஃபேன், அதாவது நார்மலாக ஏசி கரண்ட்டில் ஒர்க் ஆகிற ஃபேன் வாங்கினாலும் இல்லை இந்த மாதிரி டிசி கரண்ட்டில் ஒர்க் ஆகிற ஃபேன் வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே வந்து சேம் கான்செப்ட், ஒரே கான்செப்ட் தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. ஸோ ஃபஸ்ட் நம்ம பாக்ஸில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி கப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது அழகாக எடுத்து வாரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேன் மோட்டார்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹப் மோட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது பிஎல்டிசி மோட்டார், பிரஷ்லெஸ் டிசி மோட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசி மோட்டார் 12 வோல்ட் டிசியில் இயங்கக்கூடியது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சென்சார் இருக்குது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன். நம்ம கீழே இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலிமா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக சென்சார் இருக்குது. அந்த சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா தேயாமல் வந்து பார்த்துக்குங்க. அப்போ தான் ஃபேனும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு லுக்காக இருக்கும், சென்சார் இஷ்யூ எதுவுமே வராது. ஸோ அதனால் இவங்க கொடுத்துருக்கிற அதே பஞ்சில் அதை வந்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில கிளாம்ப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிளாம்ப் இருக்கும். அந்த கிளாம்ப் வந்து எடுத்து வச்சுங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா மேலே வந்து சீலிங்கில் வந்து ஹூக்கில் வந்து மாட்டுறதுக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. இதே வர வச்சுக்கலாம். ஸோ அது இல்லாமல் இந்த செல்லு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டுக்கான அதெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ஒரு பழுப்பு ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பழுப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சது பிறகு உங்களுக்கு தேவையில்லாத மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட பாக்ஸுக்குள்ளே வந்து எடுத்து போட்டு நீங்கள் பாக்ஸை ஓரம் வச்சிடலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விங்ஸு, அதாவது இதோட ரெக்கை, ஃபேனோட ரெக்கை வந்து இருக்கும். ஸோ இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரெக்கை வச்ச ஃபேனு. 3 ரெக்கை வச்ச ஃபேனாக இருந்தாலும் 4 ரெக்கை வச்ச ஃபேனாக இருந்தாலும் கான்செப்ட் வந்து ஒன்று தான். ஸோ இந்த ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எடுத்து வச்சிடலாம். சரி, ஓகேங்க. இப்போ வந்து ரெக்கையை வந்து எடுத்து வச்சாச்சு, ஃபேனோட மோட்டர் வந்து எடுத்து வச்சாச்சு, அதுக்கு தேவையான கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட் நம்ம இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வந்து எடுத்துக்கங்க. அதாவது இந்த மாதிரி ஸ்டார் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வந்து எடுத்துக்கங்க. இது நார்மலாக எல்லார் வீட்லையுமே இருக்கும். இல்லை அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. இது கம்மி விலைன்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபாய் உங்களுக்கு இந்த ஸ்க்ரூ டிரைவர் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 ரெக்கைக்கான ஸ்லாட் வந்து இருக்கும். ஸோ நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெக்கைக்கு 2 நெட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, போல்டு. இந்த நெட்டெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கங்க. இது கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்டர் நெட்டு, இதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட பார்ட்டு. ஸோ அதனால் வந்து இந்த நெட்டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணக்கூடாது. ஸோ இங்கே ரெக்க மாட்டுறதுக்கான இந்த இது நெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 2த்தையும் என்ன, அதாவது மொத்தம் 6 நெட்டு இருக்கும். 6 நெட்டையும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நெட்டை கைடும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாஷர் வந்து ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வாஷரோட அந்த நெட்டை இப்படி எடுத்து தலைக்கீழ வந்து கவுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 நெட்டையும் நம்ம கைட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபேன் மாட்டுறது, பல்பு மாட்டுறது, ஹோல்டர் மாட்டுறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒரு விஷயம். எல்லா காமனான பர்சன் எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடியது. ஸோ இதுக்காக தனியாக போய் ஐடிஐ படிக்கணும், பாலிடெக்னிக் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் ஐடிஐ பாலிடெக்னிக் படிக்க போனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் அங்கே சொல்லித்தராங்க. ஸோ இதையே சொல்லி தந்தாலும் இதை வந்து எந்த மாணவனும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறதுக்கு வந்து தயாராக இல்லை. ஒரு ஐடிஐ படித்த பையன் ஒருத்தர் வருகிறான், அவனுக்கு ஃபேன் மாட்டுறது கூட எப்படின்னு தெரியல. ஆனால் கேட்டால் ஃபஸ்ட் இயரில் இதெல்லாம் சொல்லி தந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் மாட்டுறது எப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ் பாருங்கள், பார்த்து கற்றுக்குங்க. இந்த சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம அறிவை யாராலையும் அழிக்க முடியாது. எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. இப்போலாம் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஈஸியாக வந்து கிடச்சிடுது. ஸோ அதனால் எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்லே எக்கச்சக்கமான எலக்ட்ரானிக் பற்றின வீடியோஸ் வந்து அதிகமாக போட்டுன்னு வரும். அதில் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி, ஓகேங்க. இப்போ நெட் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி வாஷர் வந்து கொடுத்துருப்பாங்க அட்டையில். அந்த வாஷர் வந்து வச்சுங்க. அந்த வாஷர் எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஃபேனில் வந்து ரெக்க மாட்டோம்போது ஸ்க்ராட்ச் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாஷர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை எப்படி இருந்துச்சா அந்தந்த இடத்துல இதை அப்படியே வச்சுருங்க. இது ஒன்றும் இதை எடுத்து போடணுங்கிற அவசியம் கிடையாது, அப்படியே இருக்கட்டும் இது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்து எடுத்துக்கலாம். ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து லுக்காக இருக்கும், ஒரு மாதிரி நெட்டு வந்து அடிச்சு வச்ச மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கமாக மடிஞ்சு இருக்கணும். ஓகேங்களா? அதாவது இப்படி இருந்து பார்க்கும்போது மேல் பக்கமாக மடிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கமாக வரணும் ஃபேனில் நம்ம பார்க்குற டிசைனில்.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே அதாவது ஃபேனுக்கு மேல் புறமாக இருக்கணும் ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம எப்படி இதை ஃபிட் பண்ணோம் அப்படின்னா ரெக்கையை வந்து பார்த்துக்குங்க. சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கும். 3 இந்த ரிவீட் மட்டும் அடிச்சு வச்சுருப்பாங்க உங்களுக்கு, இது மட்டும் தான் இப்படி தெரியணும். ஸோ இந்த ஃபேனை நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி பொசிஷன்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு மேல் பக்கம் வர மாதிரி வச்சு இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டைட் வச்சுக்கலாம். நீங்கள் டைட் வைக்கும்போது நல்லா ஃபுல் டைட் வந்து வச்சுக்கோங்க ஓகேங்களா. நல்லா வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது நின்றுடும். இந்த ஃபேன் எடுத்த பொறுத்த வரைக்கும் லூஸாக வந்து எதையும் பண்ணாதீங்க. முடிஞ்சாலும் எல்லாமே ஓரளவு நல்லா டைட்டாக பண்ணிவிடுங்க. டைட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கீழே வந்து கைடின்னு வந்து ஒய்யாது. ஏன்னா இது மேலே சுற்ற போகிற மோட்டரில் சுற்றுற ஒரு மிஷின் ஓகேங்களா. சப்போஸ் வந்து நீங்கள் அது லூஸாக வச்சு ரெக்க பிடிக்கணும் வராது, அது மாதிரிலாம் நினைக்க தேவையில்ல. பட் வந்தால் பிரச்சனை ஓகேங்களா. அதனால் எதை பண்ணாலும் முன்னாடியே வந்து இதுமாதிரி வந்து நீங்கள் ஃபுல்லாக வச்சு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ஃபுல்லாக வந்து டைட் வச்சுக்கலாம். இது 3 ரெக்கை இங்கே தான் வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. 3 ரெக்கையில் 3 ஸ்பேஸில் நீங்கள் எந்த ரெக்கை வேணால் எப்படி வேணால் மாற்றி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கையை வந்து டைட் வச்சாச்சு. ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற 2 ரெக்கை வந்து பேலன்ஸ் வந்து இருக்கிற 2 ரெக்கை, இந்த 2 ரெக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சு டைட் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 50% ஒர்க்கு வந்து முடிஞ்ச மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 3 ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் கூட வந்து அட்டாச் பண்ணியாச்சு, அதாவது மோட்டர் கூட வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனாக வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்துச்சு ஓகேங்களா. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஒன்றும் கிடையாது, 3 ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நெட்டு போகிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, அதாவது அங்கங்கே வச்சு டைட் பண்ணுறது தான் வேலை. ஸோ இது பண்ணி முடித்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த பழுப்பு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த பழுப்பை இந்த இடத்துல எடுத்து வச்சு டைட் வைக்கணும் ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம இப்போ டைட் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பழுப்பு வந்து மாட்டிக்கலாம். இந்த பழுப்பு மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த கப்பு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கணும். ஸோ இந்த கப்பு எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மோட்டருக்கு மேலே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது அட்டாச் ஆகும். அது இல்லாமல் சீலிங்கில் ஹூக் வந்து இருக்கும், ஃபேன் மாட்டுறதுன ஹூக்கு. ஸோ அந்த ஹூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பொறுத்தவரை வந்து அட்டாச் ஆகும். இது நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்காக 2 கப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒன்று எது மேலே போகிறது எது கீழே போகிறதுன்னு பார்த்து வந்து போட்டுங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற இது நேம் வந்து இங்கே இருக்குது. ஸோ இது மேல் பக்கம் போட்டால் தான் உங்களுக்கு நேம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தெரியும். இது நீங்கள் கீழே போட்டிங்க அப்படின்னா நேம் தலைகீழே தெரியும். ஸோ இதெல்லாம் கூட ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, சின்ன இது தான் இது. ஸோ இதை போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பழுப்பு வந்து எடுத்துங்க. எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் பழுப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்த பழுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கிழிச்சி விட்ட மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ இந்த கிழிச்சி விட்ட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் வந்து ஆகணும் உங்களுக்கு ஓகேங்களா. ஃபேன் கூட வந்து அட்டாச் ஆகணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கப்பு எடுத்து இந்த சைடு இருந்து போடணும். நல்லா பார்த்துங்க, மோடாக இருக்கிற பக்கம் இருந்து நீங்கள் இதை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உள்ளே வரும். ஸோ இந்த சைடு இருந்து போட்டிங்க அப்படின்னா உள்ளே போகாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைட்டாக வந்து நீங்கள் வந்து போடணும் அது. ஓகே, இப்போ இந்த கப்பை இந்த பழுப்பில் போட்டதுக்கு பிறகு நல்லா வந்து மேலே வந்து எழுத்தி விட்டுங்க. நம்மளுக்கு இப்போ வந்து ஒர்க்கு கிடையாது, நல்லா மேலே ஏற்றி விட்டுக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போல்டு போடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த ஹோல்ஸ் படிக்க நேரம் இந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியில் நம்ம ஒயர் வந்து வெளியே எடுக்கணும். ஸோ இந்த ஒயர் எடுக்கிறதுக்காக இந்த இடத்துலேருந்து எங்கே வரத்துக்கு எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதுக்கு மாதிரி நீங்கள் வந்து வச்சு போட்டுக்கலாம். ஸோ இது போல்டு போகிறதுக்கு இது போல்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த கிளாம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாம்புக்கு உள்ள போல்ட்டை வச்சு டைட் பண்ணி வச்சுக்கிறாங்க ஓகேங்களா. ஸோ இதை நீங்கள் தனியாக வந்து பிரித்து எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சின்னதாக 2 கிளிப்பு மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிளிப் வந்து ரிமூவ் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக கொடுக்குறது. ஸோ அடுத்ததாக 2 போல்ட் இருக்கும். 2 போல்ட்டையும் வந்து எடுத்துக்கலாம். ஒரு வாஷர் இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற எல்லா பொருளும் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க, எங்கெங்கே வந்து எடுக்கிறீங்க அங்கங்கே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் வந்து எடுத்தாச்சு. இந்த போல்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போடக்கூடியது. ஸோ இந்த 2 போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம அதில் வந்து மாட்டுறது. ஸோ இதை நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ இதில் இந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பின் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு 2 போல்ட் கொடுத்துருப்பாங்க. 2 போல்ட் எடுத்துக்கணும். நீங்கள் போடும்போது 2 போல்ட்டோட சேர்த்து போடணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுப்பில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கான இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் இருக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், ஸோ இந்த சைடு ஹோல்ஸில் விட்டோம் அப்படின்னா இந்த பழுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரிப்பாக வந்து பிடிச்சிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சைடு அட்டாச் ஆனதுக்கு பிறகு இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் தூக்கி இருந்தாலும் பாருங்க போட்டு ஒரு வாஷர் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாஷர் வந்து போட்டுங்க. ஸோ அடுத்ததாக போல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு போல்ட்டை போட்டு டைட் வச்சுருங்க நல்லா. ஸோ ஓகே, இப்போ 2 போல்ட்டு போட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து 10 நம்பர் சாவி, இது சாவி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஓகேங்களா. ஸோ இது கொடுக்குற எல்லா நெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 நம்பர் தான். ஸோ உங்களுக்கு சாவி வேணும் பண்ணாலும் இந்த மாதிரி சாவி ஒன்று வாங்கி வச்சுங்க. இல்லை எங்கன்னா கடை வாங்குறீங்க போனாலும் 10 நம்பர் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாவி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாவி வாங்கிட்டு என்ன பண்ண அப்படின்னா மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு டைட்டு வைக்கும்போது தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ டைட்டு அப்படிங்கிறது, போதுமான அப்படிங்கிறது. நீங்கள் போட்டு இறுக்கி இந்த பழுப்பு நசுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது ஓகேங்களா. சும்மா லைட்டாக நீங்கள் வச்சிங்கனாலே உங்களுக்கு டைட் தெரிஞ்சிடும். ஒவ்வொரு நெட்டாக தனித்தனியாக டைட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டைட் ஆகும் இது.
ஸோ ஓகே இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு தான் டைட் அப்படிங்கிறது. பக்கத்தில் இன்னொரு நெட்டு தள்ளி ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா டைட் வச்சாச்சு. டைட் வச்சது பிறகு என்ன பண்ண போனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பின் ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, மூக் மாதிரி. ஸோ இந்த பின்னை எடுத்து இந்த நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஹோலில் ஸோ இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டு நல்லா அப்படி இப்போ ரெண்டுத்தையும் வந்து இப்படி மடிச்சு விட்ருங்க. ஸோ மடிச்சு விட்டிங்க அப்படின்னா நெட்டு உங்களுக்கு லூஸ் ஆச்சு அப்படின்னாலும் நெட்டு வெளியே வராது, கைட்டின் ஃபேனுக்கு வந்து கீழே விழாது, சத்தம் வராது. ஓகேவா, நல்லாயிருக்கும். ஸோ ஓகே இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டோமா. ஸோ அடுத்து ஒயரிங் கனெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிசி ஃபேன் அப்படின்றதுனால ப்ளஸ் மைனஸ் 2 ஒயர் மட்டும் இருக்குது. ஓகேங்களா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க சின்னதாக, அது மாதிரிலாம் இதில் வந்து கிடையாது. ஸோ இதில் வந்து டேரெக்டாக வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ரெகுலேட்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபேன்லேயே அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இன்புட் ஒயர் வந்து ஏசி இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று கொடுக்குற மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து டிசி அப்படின்றதுனால நம்ம டிசி வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸும் இதில் வந்து ப்ளஸும் கொடுக்க போகிறோம். ஸோ ஓகே இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 80% ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இறக்கி விட்டுக்கலாம். ஸோ நம்ம அடுத்து வந்து லைன் கொடுக்கும்போது நம்ம இதை வந்து தூக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து இறக்கி வச்சுக்கலாம். ஸோ இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக மேலே எடுத்து ஃபேனில் மாட்டுறது தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை. ஸோ அதை இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண அப்படின்னா இதில் இன்னொரு கப்பு கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ இந்த கப்பை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தலைக்கீழ வந்து போட்டுக்குங்க. இது மெதுவாக வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இது உள்ளே போயிடும். ஓகேங்களா, இப்போ உள்ளே வந்து போயிடுச்சு. ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம வந்து சீலிங்க்கு வந்து போகணும். இப்போ சீலிங் போய் ஹூக் எடுத்து சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஒர்க் வந்து முடியும். ஸோ அடுத்த ஒயரிங் கனெக்ஷன்லாம் நம்ம அடுத்து வந்து பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபேனை வந்து சீலிங்கில் இருக்கிற ஹூக்கில் வந்து மாட்டணும். ஸோ இந்த ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணது இது. ஸோ உங்களோட பழைய வீட்டில் ஹூக்கான அந்த இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி இந்த மாதிரி ஹூக் வந்து மாட்டிக்கலாம். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ இப்போ இந்த கிளாம் வந்து நான் ஃபஸ்ட் சொல்லியிருந்தில்ல, இந்த கிளாம் வந்து கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே நல்லா பாருங்கள். ஸோ இது இந்த மாதிரி வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். மேலே இருக்கிற நெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே டைட் வச்சுட்டு மேலே வந்து டைட் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம ஃபேனோட பழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, கீழே ஃபேனு. ஸோ அந்த ஃபேனோட பழுப்பை எடுத்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம கீழே வச்சு டைட் வச்ச மாதிரி நெட்டு வச்சு டைட் வைக்க வேண்டியது தான். ஓகேங்களா, நெட்டு போட்டு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேபிளாக வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் ஒயரிங் கனெக்ஷன் என்ன அப்படிங்கிறது காட்டுறேன். ஸோ நான் இப்போ அந்த இடத்துல நின்று வீடியோ பண்ணியிருக்குது அப்படின்னால ஃபேனை மாட்டின்னு வீடியோ எடுக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். ஸோ இது சிம்பிளான பேசிக்கான இது ஒரு சின்ன விஷயம் தான், இது ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெட் வச்சு டைட் வச்சு அந்த சேஃப்டி பின் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்லாக வந்து லாக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கீழே உயருது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒயர் வந்து எடுத்துக்கங்க. ஸோ நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஃபேன் மாட்டும் போது உங்களோட மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக யாரா பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைசபிள். மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா சுவிட்ச் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த 2 ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து வரும் பார்த்தீங்களா, அந்த 2 ஒயர் எடுத்து இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹோல்ஸ் மூலிமா வந்து கீழே வந்து அனுப்புங்க. இந்த பழுப்பு மூலியம் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து வந்துடும் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஹோல்ஸ் ஒயர் விட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வந்து ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தாச்சு. ஸோ வெளியே எடுத்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே கனெக்ஷன் தான் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா, ஸோ இன்புட் வந்து கொடுத்துட்டா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிடும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ நீங்கள் மேலே ஒயரிங்லாம் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பழுப்பு வந்து நல்லா வந்து மேலே வந்து ஏற்றி விட்டுருங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து ஏற்றி விட்டுக்கலாம். ஸோ இதை வந்து கீழே கனெக்ஷன் கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஏறி விட்டுக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இங்கே இன்புட்டுக்காக 2 ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த 2 ஒயரிங் கொடுத்து டைட் வச்சிட்டோம் அப்படின்னா ஃபேன் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஓகே, இப்போ நான் டைட் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டு ஃபேன் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. நம்ம டிசி ஃபேன் அப்படின்றதால டிசி இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் எது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிடுவோம். ஸோ நான் யூஸ் பண்ண ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மைனஸும் ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸும் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏசி ஃபேன் போகிறீங்க அப்படின்னும் ப்ளஸ் மைனஸ் பாசிட்டிவ் நைட்லாம் பார்க்க தேவையில்ல, அப்படியே போட்டுடலாம். ஸோ டிசி ஃபேன் அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்து போட்டால் மட்டும் தான் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஓடும். ஓகேங்களா, ஸோ இது கொடுத்தாச்சு. ஸோ அடுத்து வந்து இப்போ நான் ஃபேன் வந்து கனெக்ஷன் பண்ணிட்டு ஓட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கனெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது டிசி ஃபேன் அப்படின்றதுனால நான் பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து ரன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் செல்லில் செஞ்ச ஒரு லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி வந்து எடுத்துக்கிறேன் நான் இப்போ கையில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் 48 AHல் லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி இது. ஸோ மேலே இருக்கிற இந்த பபுள் ரேப்பர் வந்து பிரிச்சிடலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி. நம்ம ரெடி பண்ணது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் பேட்டரி. எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கனெக்டர். இந்த கனெக்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்து கனெக்ட் பண்ணிடணும், பிளாக் கலர் வந்து பிளாக் கலரில் கனெக்ட் பண்ணிடணும். ஸோ நான் யூஸ் பண்ணுறது டிசி ஃபேன் அப்படின்றதால தனியாக எதுவும் ஒரு லைன் போட்டு நான் டிசிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ஃபேன் நீங்கள் ஏசி எல்லாம் போனீங்க அப்படின்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா புகஞ்சிரும். ஓகேங்களா, ஏசிலாம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ப்ளஸ்ஸும் கனெக்ஷன் பண்ணிக்கலாம், மைனஸும் கனெக்ஷன் பண்ணி நம்ம ஃபேன் வந்து ரன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒயரிங் கனெக்ஷன் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஸோ இந்த கனெக்ட் எடுத்துக்க போகிறோம். பேட்டரியில் இருக்கிற அந்த ஃபீமேல் கனெக்ட் கூட மேல் கனெக்ட் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ கனெக்ட் பண்ண உடனே மேலே வந்து ஃபேன் ஓடுது. ஃபேனு காமிடா. இப்போ கனெக்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபேன் ஓடுது. ஸோ இதுக்கு சுவிட்ச் கண்ட்ரோலர் வந்து எதுவுமே கிடையாது, எல்லாமே ரிமோட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ நான் இதோட ரிமோட் எடுக்கிறேன், ரிமோட் எடுத்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபேன் ஓடின்னு இருக்குது. நான் ரிமோட் வச்சு ஆஃப் பண்ண போகிறேன். இதை இவ்வளோ தூரம்லாம் எடுத்து வைக்கணும், இவ்வளோ கிட்டத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எடையை வச்சாலே போதும். இந்த சென்சார் ஸ்ட்ரைட்டில் வந்து உங்களுக்கு ரிமோட் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து இது ஆஃப் ஆகிடும், ஆன் ஆகும். ஸோ ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 5 ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு ஏற்ற ஸ்பீடில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபேன் எப்படி ஓடுது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நம்மளோட பேட்டரி லித்தியம் பாஸ்பேட் பேட்டரியில் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அங்கே லைன் கொடுத்து ஒரு ஃபேன் வந்து கடைக்கு வந்து போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு சோலார் பேனல் ஒன்று போட்டு பேட்டரி சார்ஜ் பண்ண மாதிரி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம 24 hours வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை விட ஒரு ஃபேன் மாட்டுறது அப்படிங்கிறது ஈஸியாக வந்து கற்றுன்னு இருப்பீங்க. ரொம்ப லாங்கான வீடியோ. ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.